ஜவ்வரிசி வத்தல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் 1 கிலோ அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஓவர் நைட் தாராளமாக தண்ணியை சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஊறினா தான் சீக்கிரம் வேகும், ஊற வைக்கலன்னா வேக டைம் ஆகும். இதில் இப்போ எனக்கு 2 கப் அளவு தண்ணி இருக்குது. காரம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. நான் ஒரு 20 பச்சை மிளகாவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து 1 பாதியாக அரைச்சி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், 2 ஸ்பூன் அளவு எள்ளு, உப்பு தேவைக்கேற்ப. 3/4 பாகம் இருந்தால் போதுங்க, உப்பு கம்மியாக சேர்த்துக்கங்க. அடிகனமான பெரிய பாத்திரமாக வச்சு அதில் 18 கப்பு தண்ணியை சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா காஞ்சதும் ஊற வச்ச ஜவ்வரிசியை அந்த தண்ணியோடையே சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கங்க. அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாய், எள்ளு, பெருங்காயத்தூள், உப்பு குறைச்சே சேர்த்துக்கங்க. 3/4 பாகம் இருக்கட்டும் உப்பு. நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. தேவைப்படுறவங்க தண்ணியை சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் சுடு தண்ணி. எனக்கு இந்த தண்ணியே போதுமானதாக இருக்குது. ஜவ்வரிசியோட வாட்டத்தை பொறுத்து தான் தண்ணி இழுக்கும். 5 நிமிஷத்தில் நல்லா முத்தாக வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பட் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மொட்டை மாடியில் துணியை பரப்பி வெயிலில் இது போல் கரண்டியில் மொண்டு வத்தலை ஊற்றிக்கலாம். வத்தல் காசும் போது, கஞ்சி காசும் போது தண்ணி ஆயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. ஆறுச்சுன்னா அந்த தண்ணி இறுகிடும், கஞ்சி கெட்டி ஆகிடும். அப்புறம் ஊற்றிக்கங்க வத்தலை. சாயங்காலமாக இந்த துணியின் பின்பகுதியில் தண்ணியை தெளித்து அந்த வத்தலை எடுத்திங்கன்னா வத்தல்லாம் அழகாக வந்துடும். ஓவர் நைட் இதை தாம்பலத்துலேயோ துணிலேயோ பரப்பி காத்தார வச்சு மறுநாள் காலையில் நல்ல வெயிலில் போட்டிங்கன்னா அரை நாளில் நல்லா காஞ்சிடும் மொறுமொறுன்னு. இது 1 வருஷம் ஆனாலும் கெடாது. எவ்வளோ வத்தல் கிடச்சிருக்கு பாருங்கள். எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். எவ்வளோ நல்லா பொரியுது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.